வணக்கம். என் பேர் மணிகண்டன். நான் வந்து திருச்சியில் வந்து ஒரு 22 வருஷமா பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். என் ஃபீல்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸபுளான ஒரு சூழ்நிலை எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருப்போம். ஒரு ஃபேஸில் வந்து ஒரு பரபரப்போட இருந்துகிட்ருப்போம். ஏன்னா, அது மாரி ஒரு 4, 5 பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறதுனால கொஞ்சம் இதாகவே இருக்கும். எங்கேயாவது ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்போம். அது வந்து வெளியில் போனால் என்னதான் ஒரு டூரு இது மாதிரி ஒரு வெளியூர் இடத்துக்குலாம் போனோம்னா, அன்றைக்கி ஒரு நாள் 2 நாள் டெம்பரவரியாக இருக்கும். அப்புறம் திருப்பி வந்தோன்னா இதே ஒர்க் பர்டன் வந்து எங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இந்த உள்ளேருந்து ஒரு அந்த அகத்தேருந்து ஒரு மகிழ்ச்சிக்காக ரொம்ப தேடிட்டு இருந்தோம். ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ தான் என் நண்பர் வந்து ஜெயகர் வந்து ஒரு என் ஃப்ரெண்டு நீண்ட கால நண்பர். அவர் வந்து இது மாதிரி ஒரு பயிற்சி இருக்குது. நான் பயிற்சி ஏற்கனவே இது பண்ணியிருக்கேன். எனக்கு நல்ல ஃபீல் இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி வாங்க அப்படின்னாங்க. நான் அப்புறம் ஐயாவை ஒரு வாட்டி மீட் பண்ண வாய்ப்பு கிடச்சிச்சு. அதனால தான் நாங்கள் தான் வந்து சரி ஐயா இந்த வகுப்பு வந்து கொஞ்சம் திருச்சியில் எங்கள் மக்களுக்கும் கொஞ்சம் பண்ணி கொடுங்க. எல்லாத்துக்கும் அந்த அந்த கலையை கற்றுக் கொடுங்க அப்படின்னு மாதிரி கொஞ்சம் வேண்டுகோள் கொடுத்தோம். அது மாதிரி ஐயா வந்து அதை ஏற்று வந்து இன்றைக்கி வந்து நமக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அந்த கலை வந்து ரொம்ப எல்லோரும் சொல்கிற மாதிரி வந்து பயங்கர மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த ஒரு 1 ஹவர் செஷன் நம்ம பண்ணிவிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டோட்டலாக உடம்பே வந்து ஒரு ஃப்ரீயான மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அந்த கண்ணை திறந்து பார்க்கும்போது உடம்பு நல்ல லேசாக இருக்குது. இது இன்றைக்கி ஒரு நாள் ஃபஸ்ட்டு பண்ணும்போதே இவ்வளோ இருக்கும்போது நம்ம இது 48 நாள் இதை பண்ணி பார்த்தோன்னா கண்டிப்பாக ஐயா சொல்கிற மாதிரி ஒரு ரிசல்ட் கிடைக்குங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இதை தொடர்ந்து பண்ணலான்ட்டு நானும் இருக்கிறேன். அதே மாதிரி கடைசியாக ஐயா வந்து அந்த தீட்சை கொடுத்தாங்க. அது கொடுக்கும்போது எனக்கு நல்ல ஒரு உடம்புல ஒரு வைப்ரேஷன் தெரிஞ்சிச்சு. ரொம்ப நன்றி ஐயா. வணக்கம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.